हाई फ्रेंड्स इंब एक्सईस थ्री पॉइंट फोरों इंट्रोडक्शन वीडियो पटो सर उत्तर रिलीस पाक पाटेट वादा पूरी उसे पांग सर एक्सईस थ्री पॉइंट फोरों इंट्रोडक्शन वीडियो सो पाटेट वन इक्सईस एक्सापल ट्वेंटी थ्री एक्सापल ट्वेंटी थ्री बै यूसिंग एलिमेंट्री ट्रांसफर्मेशन फाइंड द इनवर्स ऑफ द मैट्रिक्स और मैट्रिक्स इनवर्स कैपिटो एपड़ना पिछड़ी अद सारी इंतजन एलिमेंट्री ट्रांसफॉर्मेशन आइडिया यूस पड़ी कैपिटी यूस पड़ा ना आलरे एलिमेंट्री ट्रांसफॉर्मेशन रे ऐडिया रो वे पड़ा इला कालम वे पड़ा ना इत सम रो वे पड़पे सर ओके रोल पड़पा फुल अंड फुल सम रोल पड़ो नाला कोलकूड़ा कालम वे ना पड़े सर उ मेतडा वाणा अब ओके सूपर कालम वे पड़ेंगे ओके नो को सर ना रो वे मेतड वे पड़े फर्स्ट मैट्रिक्स पेर पाकन पेर वामा पेर ओके पेर वेलना पेर वे वन टू टू माइनस ए मैट्रिक्स सर इन आलरे उन्होंने इंट्रोडक्शन वीडियो ना सोलना एन और मैट्रिक्स नम्बर अद्क इनवर्स कैपिटो ए इनवर्स करेक्टा सो ए इनवर्स वो ई करेक्टा इून नंबर वन बै टू दर इनवर्स करेक्टा मल्टिप्ले पड़ा वन वो अदार इंटू ए इनवर्स ई इक्स इनवर्सन एपील वन बै एक्स करेक्टा अब ए इनवर्स वन बै एन करेक्टा इत मल्टिप्ले पड़पर ए इंटू वन एम मेल ए इंटू वन एम ए मल्टिप्ले पड़ा ई इंटू ए ओके एज ईक्वल टू ई इंटू ए सो एज ईक्वल टू ई इंटू ए नम फार्मुला मादी ओके एज ईक्वल टू ई इंटू ए नम्लो इन केकल सर ऐर ई इंटू ए इंटू ईमाटी एपड़ी वाणा पड़ला ए इंटू वन इंटू टून टू इंटू वन दाने ए इंटू ईनों ई इंटून वन दाके ना वो एज ईक्वल टू ई इंटू एनको तपे कई ना अब पातीटी मैट्रिक्स ईडेंटिटी मैट्रिक्स इधर फर्स्ट नेम ई आइडेंटिटी मैट्रिक्स आइडेंटिटी मैट्रिक्स अब केपी और सब ओके आइडेंटिटी मैट्रिक्स कुछ पाकन इत वो एत रो रे रो रो रे रो एतना कालम रे कालम सो टू बै टू सो टू बै टून आइडेंटिटी मैट्रिक्स वो वन डायगनल वन पटको बैलेंस जीरो टू बै टू आइडेंटिटी मैट्रिक्स इे थ्री बै थ्री आइडेंटिटी मैट्रिक्स डायगनल वन वन मीद इतम जीरो जीरो இதான் 3 பை 3 க்கு ஐடி மேட்ரிக்ஸ் சம்டைம்ஸ் தி i2 னு கொடுப்பாங்க சம்டைம்ஸ் தி i3 னு கொடுப்பாங்க சம்டைம்ஸ் வெறும் i னு கூட கொடுப்பாங்க எப்படி வேணா கொடுப்பாங்க ஞாபகம் வச்சிரும் i2 னால இதான் i னால இதான் i3 னால இதான் i னால சார் இப்போ ஒரு சம்க்கு i னு கொடுத்திருக்காங்கனா எது இத எடுக்கணுமா இத எடுக்கணுமா அப்படிங்க கேக்கலாம் நல்ல கேள்வி ஓகே வெரி குட் क्वेश्चन நல்ல கேள்வி தான ஒரு சம்ல i னு கொடுத்திருக்காங்க சார் ஃபைண்ட் 6i னு கொடுத்திருக்காங்க சார் அப்பறம் என்ன சார் பண்ணனும் அப்பறம் क्वेश्चनல வேற ஏதாவது மேட்ரிக்ஸ் கொடுத்திருக்காங்களான்னு பார்க்கணும் वह मैट्रिक्स फार्मेटा इत यूस पड़नों कोशन वे मैट्रिक्स वेको वे एओबी मैट्रिक्स वो वन टू थ्री फोर कुछ ओके टू बै टू अम्म एड़कन वे मैट्रिक्स कोशन थ्री बै थ्री नाम इत मैट्रिक्स ओके कोशन पर कोशन इत यूस पड़ी दाको इतमी टाइप यूस पड़ी दाँ इतना टाइप यूस पड़ी दाँ टाइप आइडेंटिटी मैट्रिक्स तेजा कोशन पांग टू बै टू ते अब नम इतना इतकूड़ा सरिया सो इलाज नंबर एक्सापल ट्वेंटी थ्री इतक नम एक्स पड़ा सर रहा एज ईक्वल टू ईए इतना ए की ए सब वन टू टू माइनस वन ईना इतना वन जीरो जीरो वन इव अच्छे को एव अब इंब एलिमेंट्री रो आप्रेशन पड़नों इंना पड़ेमो अंगनों इं पड़े इंपन इं पड़े इंपनों ओके नम इन मैट्रिक्स इतमी को मैट्रिक्स एपी को मैट्रिक्स मादी को एलमेंट्स नम्बर वन जीरो जीरो वन मेरी मतलब नम नो अल्टिमेट एम அதா பாருங்க இந்த மேட்ரிக்ஸை இந்த ஃபார்மட்ல கொண்டு வரணும் 1001 மாதிரி கொண்டு வரணும் கொண்டு வரலாமா ஈஸி தான் ஒண்ணுமே கவலை படாதீங்க ஈஸி ரொம்ப ரொம்ப ஈஸி பயப்படவே தேவையில்லை
ஸோ பாருங்க இந்த மேட்ரிக்ஸ் இப்படி தானே கொண்டு வரணும். ஃபஸ்ட் எலமெண்ட் ஒன்று, இங்கே ஃபஸ்ட் எலமெண்ட் அப்பா ஃபஸ்ட் எலமெண்ட் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபஸ்ட் எலமெண்ட்டை முடித்த உடனே அதுக்கு கீழே இருக்கிறதெல்லாம் ஜீரோவாக மாற்றணும். இதுதான் நல்ல ஆர்டர், இந்த ஆர்டர் தான் ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட் எலமெண்ட் கரெக்டாக இருந்துச்சுன்னா பக்கத்தெல்லாம் போயிடாதீங்க, அதுக்கு கீழே இருக்கிறத ஜீரோவாக மாற்றணும். அது கீழே பெரிய மேட்ரிக்ஸாக இருந்தால் 3x3 இருந்தால் கீழே இருக்கிறது எல்லாத்தையும் ஜீரோ லைனாக மாற்றணும். 2x2 கீழே ஒரு லைன் தான் இருக்குது, இதை ஜீரோவாக மாற்றணும். இதை ஜீரோவை மாற்றுறதுக்கு நீங்கள் இந்த மேட் இந்த இந்த நம்பரை தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். ஓகேவா, நல்லா பாருங்கள். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு 1 இருக்கு, நெக்ஸ்ட்டு இதை ஜீரோவாக மாற்ற போகிறேன். இங்கே ஜீரோ இருக்குது, இதை ஜீரோவாக மாற்ற போகிறேன். இதை ஜீரோவை மாற்றணும்னா இது தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். ஓகே, இந்த 1 இந்த தான் யூஸ் பண்ணணும். அது எப்படி யூஸ் பண்ணுறதுனா, ஃபஸ்ட் ரோ நம்ம கேட்ட மாதிரியே இருக்குது, அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் வச்சுக்கோங்க. 1 2 1 0 இந்த பக்கம் ஃபஸ்ட் ரோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ இங்கே 2 இருக்குது, இது என்னவா மாற்றணும், ஜீரோவாக மாற்றணும். நான் எப்படி மாற்ற போகிறேன்னா, R2 மேட்ரிக்ஸ் என்ன பண்ண போகிறேன்னா, R2 இங்கே பாருங்க, R2 நான் என்ன பண்ண போகிறேன், இந்த ஆரோ மார்க் என்ன சொன்னால் R2 என்ன பண்ண போகிறேன், அதுக்கு தான் மீனிங். இந்த என்ன பண்ண போகிறேன்னு சொல்கிற மாதிரி R2 நான் என்ன பண்ண போகிறேன்னா, R2 2 இருக்குது. இப்போ இங்கேயும் 2 இருந்தால் ரெண்டுத்தையும் சப்ராக்ட் பண்ணால் ஜீரோ ஆகிடும், கரெக்டாக. R2 மைனஸ் இது 2 இருக்கா, இல்லை. அப்போ இந்த R1-ஐ 2-ஆல் மல்டிப்ளை பண்ணிட்டு இந்த லைனை ஃபுல்லாக 2-ஆல் மல்டிப்ளை பண்ணால் இது 2 ஆகிடும். ஸோ அது ரெண்டு சப்ராக்ட் பண்ணலாம்ல, அப்போ 0 ஆகிடும்ல. அதான் பண்ணுறேன், R2 மைனஸ் 2R1. புரிஞ்சுதா? இது ஒரு எலிமெண்ட்ரி டிரான்ஸ்ஃபர்மேஷன், நம்ம 3rd டைப். இன்ட்ரோடக்ஷன் வீடியோவில் 3 டைப் நான் சொல்லி கொடுத்த பார்த்தீங்களா, எலிமெண்ட்ரி டிரான்ஸ்ஃபர்மேஷனில் அது 3rd. ஸோ R2 என்ன பண்ணுறேன், சைடில் எழுதிக்கோங்க, ரஃப் காலத்தில் நோட்டில் ரஃப் கால பேப்பரில் போட்டால் சைடில் ரஃப் காலத்தில் போட்டுக்கோங்க. 2-1 R2 இருக்குது, R1-ஐ 2-ஆல் மல்டிப்ளை பண்ணுறேன். 2 1s are 2, 2 2s are 4 போட்டு ரெண்டுத்தையும் சப்ராக்ட் பண்ணேன். ஃபஸ்ட்டு பாருங்கள், மேலே R2 தான் இருக்குது, R2 தான் மேலே போடணும். இங்கே R2 போட்டால் இங்கே R2 தான் போடணும். நல்லா வச்சுக்கோங்க, இங்கே R2 போட்டால் இங்கே R2 தான் போடணும். ஓகே, 2-1 2 4 சப்ராக்ட் பண்ணுங்கள், மைனஸ் இது மைனஸ் சப்ராக்ட் தானே, சிம்பிள் ப்ளஸ் தான் மைனஸ் மாற்றிடணும். இது 0, இது -5. ஸோ இது 0, இது -5. இந்த பக்கம் பண்ணதை இந்த பக்கம் பண்ணதை இந்த பக்கமும் பண்ணணும். R2 என்னது 0 1, இதானே R2. அதை அப்படியே வச்சுட்டு R1-ஐ 2-ஆல் மல்டிப்ளை பண்ணணும். ஸோ 2 0 சப்ராக்ட் பண்ணுங்கள், 0-2 -2, 1-0 1, ஸோ -2 1. ஓகேவா, இது வரைக்கும் புரிஞ்சுதா? ஸோ ஒரு ஆப்ரேஷன் யூஸ் பண்ணிட்டோம். சரி சார், இதுக்கப்புறம் என்ன சார் பண்ணணும்? ஸோ 1 0 மாற்றிட்டோம். இப்போது இந்த 1 கீழே இருக்கிறதெல்லாம் 0 மாற்றுறோம். 0 மாற்றின அப்புறம் நெக்ஸ்ட்டு பக்கத்தில் வரணும், டயகனல்லாம் 1 மாற்றுறோம். இந்த டயகனலை பாருங்கள், இதுதானே டயகனல், டயகனல்லாம் இதானே, இதுவும் இது தானே டயகனல் எலமெண்ட்ஸ். ஓகே, இதை வந்து 1 மாற்றணும். இங்கே 1 தானே இருக்குது, இதோ இந்த மேட்ரிக்ஸை நம்ம இந்த மாதிரி மாற்றணும். இது இப்படியே இந்த பக்கம் வர வைக்கணும், ஓகேங்களா? இது இப்படியே இங்கே வர வைக்கணுமா, அப்படிலாம் இல்லை, இதை மட்டும் இந்த பக்கம் வர வைக்கணும். ஸோ இந்த எலமெண்ட் இந்த இடத்த 1 மாற்றணும். -5-ஐ 1 மாற்றணும், என்ன பண்ணலாம், -5-ஆலே டிவைட் பண்ணலாமா, கரெக்டாக? செம்ம ஐடியா இல்லை, பண்ணுங்கள். ஃபஸ்ட் ரோ ஒன்றும் பண்ணலை, அதை அப்படியே வச்சுக்கிறேன். இந்த வெளியே இருக்க ஏவும் அப்படியே இருக்கும். R3 செகண்ட் ரோ, R3 செகண்ட் ரோவை இந்த -5-ஐ -5-ஆலே டிவைட் பண்ணால் 1 மாறும், கரெக்டாக. R2-ஐ -5-ஆலே டிவைட் பண்ணால் 1 மாறிடும். இது டிவைட் பண்ணுங்கள், 0 by -5 0, -5 by -5 1 ஆகிடும், -2 by -5 அப்படியே போட்டுக்கோங்க, 1 by -5 இதுவும் அப்படியே போட்டுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ இங்கே மைனஸ் மைனஸ் கேன்சல், இந்த மைனஸ் கூட மேலே தள்ளிடலாம், -1 by 5 சரியா? இப்போ ரெண்டு ஆப்ரேஷன் யூஸ் பண்ணுறோம் எலிமெண்ட் ட்ரான்ஸ்மிஷன். பாருங்கள், நம்ம இந்த மாதிரி தானே மாற்றணும். 1 வந்துருச்சு, ஓகே சூப்பர். 0 வந்துச்சு, ஓகே சூப்பர். இங்கேயும் 1 வந்துச்சு, சூப்பர். இப்போ இந்த இடத்த மட்டும் 2 இருக்குது, இந்த இடத்த 0 மாற்றணும். இப்போ இதை 0 மாற்றணும்னா, இங்கே எப்படி 1 2 இருந்தது, இதை 0 மாற்றுறதுக்கு மேலே உள்ளதை 2-ஆல் மல்டிப்ளை பண்ணி பண்ணணும். அதே மாதிரி இங்கே 2 இருக்குது, இதை 0 மாற்றணும்னா கீழே உள்ளதை 2-ஆல் மல்டிப்ளை பண்ணி சப்ராக்ட் பண்ணுறோம். அவ்வளோதான் ஐடியா. ஓகே, போடுவோமா? போர்டில் இடம் இல்லை, போர்டு அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, பார்த்தீங்களா? முடிஞ்சிச்சு. ஸோ இப்போ மேலே இந்த இடத்த நான் ரப் பண்ணிட்டு போடுறேன். இப்போது இந்த இடத்த நான் 0 மாற்றணும், அதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன், இந்த R2-ஐ 2-ஆல் மல்டிப்ளை பண்ணுறேன். நல்லா பாருங்கள், ஸோ கீழே உள்ளதை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். 0 1 = 2 இந்த பக்கம் 2 by 5, அப்புறம் -1 by 5, வெளியே ஒரு ஏ இருக்குது. ஓகே இருக்கா? மேலே உள்ளதை இந்த இடத்த தான் 0 மாற்றணும். ஸோ இந்த 2-ஐ 0 மாற்றணும்னா
ஆர் ஒன்னை வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, இங்கே ஆர் ஒன் போட்டால் இங்கே தான் ஆர் ஒன் தான் போடணும். ஆர் ஒன் மைனஸ் இந்த ஆர் டூவில் இங்கே ஒன் இருக்கா, இதை டூவால் ஒன் ப்ளே பண்ணி சப்ராக்ட் பண்ணலாமா? மைனஸ் டூ ஆர் டூ, ஆர் டூவை டூவால் ஒன் ப்ளே பண்ணி சப்ராக்ட் பண்ண போகிறேன். ஸோ ஆர் ஒன்னை அப்படி எழுதிக்கோங்க ரஃப் காலத்தில், ஒன் டூ. ஆர் டூவை டூவால் ஒன் ப்ளே பண்ணுங்கள், ஜீரோ. ஜீரோ டூவால் ஒன் ப்ளே பண்ணி ஜீரோ பண்ணுவோம். ஒன்று டூவால் ஒன் ப்ளே பண்ணால் டூ. ஸோ இது மைனஸ், இது மைனஸ், ஒன் மைனஸ் ஜீரோ ஒன், டூ மைனஸ் டூ ஜீரோ. ஸோ வந்த ஆன்சர் இங்கே எழுதிடணும், ஒன் ஜீரோ வந்துச்சா. இப்போ இங்கே என்ன பண்ணணுமோ அதே இது இங்கே பண்ணணும். ஸோ இதன் ஆர் டூ கரெக்டாக, ஃபஸ்ட் இந்த லைனோட ஆர் ஒன் என்னது, ஒன் ஜீரோ, ஒன் ஜீரோ தானே ஆர் ஒன். ஆர் ஒன் மைனஸ் டூ ஆர் டூ, இந்த ஆர் டூ டூ ஒன் ஒன்லே பண்ணால் டூ பை ஃபைவ், டூ ஒன் ஒன் பண்ணால் ஃபோர் பை ஃபைவ், இது மைனஸ் டூ பை ஃபைவ். சப்ராக்ட் பண்ணால் ப்ளஸ்னால் மைனஸ் ஆக்கிட்டால் மைனஸ் தான் ப்ளஸ் ஆக்கிடணும். ஒன் மைனஸ் ஃபோர் பை ஃபைவ். ஸோ எல்சி மேடுங்க, ஃபைவ் மைனஸ் ஃபோர் பை ஃபைவ், இது என்ன ஆகும், ஒன் பை ஃபைவாக மாறுமா? ஸோ இந்த இடம் ஒன் பை ஃபைவ். இது வந்து ப்ளஸ் டூ பை ஃபைவாக மாறுமா? எஸ் ப்ளஸ் டூ பை ஃபைவ். ஆமாம் இல்லை, ஜீரோ ப்ளஸ் டூ பை ஃபைவ். ஸோ இது வந்து ஒன் பை ஃபைவ், இது வந்து டூ பை ஃபைவ், ஓகேவா? ஸோ இப்போது சம் முடிஞ்சிச்சு, அவ்வளோதான், சம் முடிஞ்சிச்சு. நல்லா பாருங்கள். ஸோ நம்ம சொன்ன மாதிரி லெஃப்ட் சைடில் ஒன் ஜீரோ ஜீரோ ஒன் கொண்டு வந்துட்டேன், ரைட் சைடில் ஏதோ கண்ணாப்பிடினு ஒரு ஃபார்மெட் வந்துச்சு, ஒன் பை ஃபைவ் டூ பை ஃபைவ் டூ பை ஃபைவ் மைனஸ் ஒன் பை ஃபைவ்னு. ஸோ இப்போ இந்த சைடில் எழுதணும் பார்த்திங்களா, இந்த எலிமெண்ட்ரி டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் இதெல்லாம் தான் இம்பார்ட்டன்ட், இதெல்லாம் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த கரெக்ஷன் பண்ண டீச்சர்ஸ்கிட்டலாம் கீ பேப்பர்னு கொடுப்பாங்க, அதிலலாம் இப்போ நான் வந்து ரோலை சொல்லி கொடுத்துருக்கேன், வேறு ஒரு யூடியூப் சேனல்காரங்களோ இல்லை நீங்களே யோசிச்சு உங்கள் ஸ்கூலில் மிஸ்ஸோ சாரோ காலம் வச்சு மெத்தட் வச்சு கூட போடுவாங்க, ஆன்சர் வரும், கண்டிப்பாக வரும். ஸோ ரெண்டுமே நம்பர்ஸ்லாம் வேறு மாதிரி இருக்கும், லாஸ்ட் ஆன்சர் மட்டும் ஒன்றா வந்து நின்றோம். ஸோ அப்போலாம் அவங்க கீ பேப்பரில் என்ன இருக்கும் கரெக்ஷன் பண்ணும்போது டீச்சர்ஸ்கிட்ட, ஆ ஸோ அவங்ககிட்ட வந்து கீனு ஒன்று கொடுத்துருவாங்க கரெக்ஷன் பண்ணுற டீச்சர்ஸ்கிட்ட எக்ஸாம் பேப்பர்லாம், அவங்ககிட்ட ரோ மெத்தட் வச்சும் இந்த ஆன்சர் மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. ரோ யூஸ் பண்ணி ஒரு பையன் போடுறானா, இந்த மூணுத்துல வரணும். காலம் யூஸ் பண்ணி ஒரு பையன் போடுறானா, பையனோ பொண்ணை போடுறாங்களா, காலமுக்கு ஒரு மூணு மெத்தட் இருக்கும். ஸோ இந்த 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 இது இருந்தால் மார்க் கொடுங்க, இல்லாட்டி கொடுக்காதீங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதை மறந்துடவே கூடாது எழுதுறதுக்கு, ஓகேவா? அவ்வளோதான், சம் முடிஞ்சிருச்சு. இப்போது ஒன் ஜீரோ ஜீரோ ஒன் இந்த பக்கம் கொண்டு வந்துட்டோம், இப்போ இந்த பக்கம் என்ன இருக்குது, இதுதான் என்னோட இன்வர்ஸ், இன்வர்ஸ் ஆஃப் என்னோட கிவன் ஏ மேட்ரிக்ஸ், இதுதான் என்னோட ஏ இன்வர்ஸ். ஒன் பை ஃபைவ், டூ பை ஃபைவ், டூ பை ஃபைவ் மைனஸ் ஒன் பை ஃபைவ். ஸோ இதுதான் என்னோட இன்வர்ஸ் மேட்ரிக்ஸ். இப்போ இதுக்கு என்ன மீனிங், நல்லா பாருங்கள், ஏ இங்கே இருக்குது கரெக்டாக, நான் ஏ போட்டே வாங்கன்னு சொன்னேன், ஏ இங்கே இருக்குது, இது ஏ இன்வர்ஸ், ஏவும் ஏ இன்வர்ஸ் மல்டிப்ளை பண்ணால் என்ன வரும்னு சொன்னேன், ஏவையும் ஏ இன்வர்ஸையும் மல்டிப்ளை பண்ணால், இல்லை ஏ இன்வர்ஸ் இன்ட்டு ஏ எப்படி பண்ணாலும், ஏ இன்வர்ஸ் இன்ட்டு ஏனாலும் ஏ இன்ட்டு ஏ இன்வர்ஸ்னாலும் பண்ணாலும் ஆன்சர் ஐ வரணும்னு சொன்னேன்னா ஆன்சர் ஐ வருதா? ஸோ அவ்வளோதான், ஓகே புரிஞ்சுதா? இதான் என்னுடைய இன்வர்ஸ் ஆஃப் அ மேட்ரிக்ஸ், ஏ இன்வர்ஸ், புரிஞ்சுதா? இப்படி தான் சம் போடணும், ஓகே புரிஞ்சுதுங்களா? இப்படி தான் எலிமெண்ட்ரி ட்ரான்ஸ்ஃபர் கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி இருக்கும், ஃபஸ்ட் டைம்லாம் அப்படி தான் தெரியுது. அவர் போக போக நிறைய சம்ஸ் நீங்கள் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா சம் ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும், ஓகேவா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போது எக்ஸாம்பிள் 23 முடிஞ்சிச்சு, கதம் கதம். ஸோ நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் பார்ப்போம், சரிங்களா? எக்ஸாம்பிள் 23 பார்த்து முடிச்சிட்டோம், இப்போ 24, சரிங்களா? 24 சொல்யூஷன். ஸோ 23 பார்த்தீங்கன்னா 23 ஒரு 2 பை 2 ஈஸியாக போட்டோம். இப்போ 24 பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 3 பை 3 மேட்ரிக்ஸ், கரெக்டாக அதே மாதிரி தான் போட போகிறோம். ஒன்றும் மாற்று கருத்துக்களே இல்லை, ஒன்றும் ஸ்டெப்ஸ் எல்லாம் மாற போகிறது இல்லை, என்ன கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஸோ இந்த மேட்ரிக்ஸ் என்னவா மாற்றணும், நம்ம இப்படி மாற்றணும், கரெக்டாக இந்த மாதிரி மாற்றணும், இதான் நம்ம ஐடியா, ஓகே? ஃபஸ்ட் எடுத்து என்ன பண்ணோம், சொல்யூஷன்ஸ் ஈக்குவல் டு ஏஸ் ஈக்குவல் டு ஐஏ ஃபார்முலா எழுதிட்டேன். ஸோ ஏனா இந்த மேட்ரிக்ஸு 0 1 2 1 2 3 3 1 1 இஸ் ஈக்குவல் டு ஐனா ஐடென்டிட்டி 1 0 0 0 1 0 0 0 1 இந்த ஏவை அப்படியே போட்டுட்டேன், ஓகே? ஸோ இந்த மேட்ரிக்ஸை இந்த ஃபார்மேட்டில் கொண்டு வரணும். ஃபஸ்ட் எடுத்தையும் 1 இருக்கணும், இங்கே 1 இருக்கா இல்லை, என்ன பண்ண போகிறேன், இங்கே 1 இருக்குது, மாற்றலாமா, ரோ எக்ஸ்சேஞ்ச் பண்ணலாமா? ஸோ ஆர் ஒன்னையும் ஆர் டூவையும் இடத்த மாற்ற போகிறேன், ஆர் ஒன் ஆர் டூ எடுத்துக்கும், ஆர் டூ ஆர் ஒன் எடுத்துக்கும் மாற்ற போகிறேன். ஸோ இது அப்படி மேலே கொண்டு போங்க, 1 2 3 0 1 2 3 1 1 இஸ் ஈக்குவல் டு இந்த சைடு மாத்திரம், இந்த சைடு மாத்திரம், இதை மேலே கொண்டு போங்க, 0 1 0 1 0 0 0 0 1, ஓகேவா? ஸோ இது மாற்றி, இப்போ இதை மாற்றியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணோம், ஃபஸ்ட் எலமெண்ட் 1 வந்துருச்சு, ஓகே, நம்ம ஐடென்டி மேட்ரிக்ஸ் மாதிரி 1 வந்துச்சு, அது கீழே 0 இருக்கணும், ஓகே இருக்குது, சூப்பர், அப்போ அது பிரச்சனை இல்லை. இங்கே 3 இருக்குது, இந்த 3-யை 0 ஆக்கணும், என்ன பண்ணலாம்,
என்ன பண்ணலாம்னா இங்கே ஏ இருக்குது சைடில், ஓகே. ஆர் த்ரீயை என்ன பண்ண போகிறேன்னா, இங்கே ஆர் த்ரீ போட்டால் இங்கேயும் ஆர் த்ரீ தான் போடணும், ஓகே. இந்த ஆர் ஒன்னை இது ஜீரோ ஆக்கணும்னா நீங்கள் இதை தான் யூஸ் பண்ணணும், மறந்துடாதீங்க. இந்த ரெண்டு டேர்மையும் ஜீரோ ஆக்கணும். இங்கே ஜீரோ ஆகிடுச்சு, ஸோ பிரச்சனை இல்லை. இது ஜீரோவாக இல்லைனா இதை தான் யூஸ் பண்ணியிருக்கணும். இது ஜீரோ ஆக்கணும்னாலும் இது தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஆர் த்ரீ என்ன ஜீரோ ஆக்கணும் என்ன பண்ணுறேன்னா, ஸோ இதை த்ரீயால் மல்டிப்ளை பண்ணுறேன். ஆர் ஒன்னை மல்டிப்ளை பண்ணி சப்ராக்ட் பண்ணணும். ஸோ சப்ராக்ட் பண்ணால் இப்போது ஆர் த்ரீயை ஃபஸ்ட்டு போட்டுருக்கலாம். ரஃப் காலத்தில் த்ரீ ஒன் ஒன், ஆர் ஒன்று த்ரீயால் மல்டிப்ளை பண்ணுங்கள். லைன் ஃபுல்லாக த்ரீ சிக்ஸு நைனு சப்ராக்ட் பண்ணுங்கள். மைனஸ் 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 ஜீரோ, இது மைனஸ் ஃபைவ், இது மைனஸ் எயிட். ஸோ இந்த ஆன்சர் எங்கே போடணும், இது வந்து இதோட ஆன்சர், இதோட ஆன்சர் தான் இங்கே இருக்குது. இந்த ஆன்சரை இந்த ஆர் த்ரீயில் போட்டுடணும், ஓகே. ஸோ ஒன் டூ த்ரீ, ஜீரோ ஒன் டூ, ஜீரோ மைனஸ் ஃபைவ் மைனஸ் எயிட். ஸோ இந்த சைடு பண்ணதை அப்படியே இந்த சைடும் பண்ணணும். ஜீரோ ஒன் ஜீரோ ஃபஸ்ட்டு, இது பிரச்சனை இல்லை. ஆர் த்ரீ மட்டும் தான் மாற்றணும். ஸோ ஒன் ஜீரோ ஜீரோ ஃபஸ்ட்டு இந்த ஆர் த்ரீ எழுதுங்க. ஜீரோ ஜீரோ ஒன், அப்புறம் ஆர் ஒன்று த்ரீயால் மட்டும் பண்ணுங்கள். ஜீரோ த்ரீ ஜீரோ சப்ராக்ட் பண்ணுங்கள். மைனஸ் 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 இது ஜீரோ, ஒன் மைனஸ் ஜீரோ ஜீரோ, இது மைனஸ் த்ரீ. ஸோ ஜீரோ மைனஸ் த்ரீ ஒன்று, ஓகேவா? கரெக்டாக இது வரைக்கும் புரிஞ்சுதுங்களா? இப்போ ஃபஸ்ட்டு எலமெண்ட் ஒன்று வந்துருச்சு, கீழெலாம் ஜீரோ வந்துருச்சு, சூப்பர். நெக்ஸ்ட் இந்த டயக்னலை பாருங்கள். இந்த டயக்னலை பார்த்தீங்கன்னா, ஓகே, இந்த டயக்னலை பார்த்தீங்கன்னா இது வந்து ஒன்று இருக்குது. ஸோ இந்த இடத்துல ஒன்று இருக்கனால இந்த இடம் பிரச்சனை இல்லை, நடுவில் நமக்கு ஒன்று தான் இருக்கணும், அது பிரச்சனை இல்லை. ஸோ கீழே வந்து ஜீரோ இருக்கணும். ஸோ இங்கே மைனஸ் ஃபைன் இருக்குது. மேலே இதை ஃபைவா, இதை ஜீரோ ஆக்கணும்னா இந்த தான் யூஸ் பண்ணணும். இதுக்கு மேலே இருக்க ஒன், இப்போ இதை ஜீரோ ஆக்கணும்னா இது மேலே ஒன்னை யூஸ் பண்ணணுமா, இதை ஜீரோ ஆக்கணும் இதுக்கு மேலே இருக்க ஒன்னை யூஸ் பண்ணணும். ஸோ இப்போ இந்த ஒன்னை ஃபைவ், இந்த லைனை ஃபைவ்யால் மல்டிப்ளை பண்ணி இது ரெண்டு ஆட் பண்ணால் ஜீரோ ஆகிடும். கரெக்டாக கரெக்டாக நல்லா பாருங்கள். இந்த லைனை ஃபைவ்யால் மல்டிப்ளை பண்ணால் இது ஃபைவ் ஆகிடும், ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் ஜீரோ ஆகிடும்ல. ஸோ என்ன பண்ணுறேன்னா, என்ன பண்ண போகிறேன்னா, இந்த இடத்துல ஆர் த்ரீயை அகெயின் ஆர் த்ரீ தான் எடுக்கிறேன். ஆர் த்ரீ அப்படியே வச்சுக்கிட்டு ஆர் டூவை வந்து ஃபைவ்யால் மல்டிப்ளை பண்ணிட்டு ரெண்டுத்தையும் ஆட் பண்ண போகிறேன். ஸோ ஆர் த்ரீ என்னது, ஜீரோ மைனஸ் ஃபைவ் மைனஸ் எயிட்டு. ஆர் டூ ஃபைவ் மல்டிப்ளை பண்ணுங்கள், ஜீரோ ஃபைவ் டென்னு ஆட் பண்ணுங்கள், ஜீரோ ஆகிடும். இது ஜீரோ, இது டூ. ஸோ ஜீரோ ஜீரோ டூ, ஓகேவா? ஸோ இது ஃபஸ்ட் லைன் அப்படியே தான் இருக்குது, ஒன் டூ த்ரீ ஜீரோ ஒன் டூ. நெக்ஸ்ட்டு இந்த சைடு ஜீரோ ஒன் ஜீரோ ஒன் ஜீரோ ஜீரோ. இப்போ இங்கேயும் அந்த இதை பண்ணிருக்கணும். என்னென்னா ஆர் த்ரீயை ஜீரோ மைனஸ் த்ரீ ஒன், ஆர் டூவை ஃபைவ் மட்டும் பண்ணியிருக்கணும். ஃபைவ் ஜீரோ ஜீரோ ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் மைனஸ் த்ரீ ஒன் ஃபைவ், ஃபைவ் மைனஸ் த்ரீ ஒன், ஓகேவா? ஸோ இது ஃபுல் ஒன் ஜீரோ ஜீரோ வந்துருச்சு, இங்கேயும் ஒன் ஜீரோ வந்துருச்சு. இப்போது நல்லா பாருங்கள், இந்த கீழே இருக்க, இந்த ஒன்னுக்கு கீழே இருக்க டேர்ம்ஸ் ஜீரோ ஆக்கணும்னா இந்த ஒன்னை யூஸ் பண்ணுறோம், இந்த லைனை யூஸ் பண்ணுறோம். இதுக்கு இந்த ஒன்று கீழே இருக்க டேர்ம் ஜீரோ ஆக்கணும்னா இது மேலே இருக்க யூஸ் பண்ணணும். அதே மாதிரி இந்த டேர்ம் ஜீரோ ஆக்கணும், நமக்கு இங்கேயும் ஜீரோ ஆகணும். இதை ஜீரோ ஆக்கணும்னா இது நம்ம இதுதான் யூஸ் பண்ணணும், ஓகேவா? ஸோ இதை டூவால் ஒன் ப்ளே பண்ணி ரெண்டு சப்ராக்ட் பண்ணால் இந்த இடம் ஜீரோ ஆகிடும்ல, ஓகே. நல்லா பாருங்கள், ஸோ இந்த இடத்த நான் ஜீரோ ஆக்கணும்னா இந்த ஒன்று, ஸோ இந்த ஒன்றுங்களை தான் நீங்கள் யூஸ் பண்ணணும், வேறு நம்பர்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. இந்த நம்பர் ஜீரோ ஆக்கணும்னா ஆர் ஒன்று என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர் ஒன் என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் இங்கே ஆர் ஒன் போட்டோமா, அங்கே ஆர் ஒன் தான் போடணும். இந்த ஆர் டூவை டூவால் மல்டிப்ளை பண்ணி ரெண்டுத்தையும் சப்ராக்ட் பண்ணலாம். ஸோ ஆர் ஒன் ஒன் டூ த்ரீ எழுதிட்டேன். ஆர் டூவை டூவால் மல்டிப்ளை பண்ணுங்கள், ஜீரோ டூ ஃபோர் ரெண்டுத்தையும் சப்ராக்ட் பண்ணுங்கள். ஒன்று இது ஜீரோ, இது வந்து என்னது மைனஸ் ஒன்று. ஸோ இந்த ஆன்சர் எங்கே போடணும், ஆர் ஒனில் போடணும். நல்லா பாருங்கள், இந்த கண்டுபிடிச்ச ஆன்சர் இதோடது. இந்த ஆன்சர் எங்கே போடணும், ஆர் ஒனில் போடணும். ஆர் ஒனில் இந்த ஒன் டூ த்ரீக்கு பதிலாக இதை சப்ஸ்டிட் பண்ணணும். சப்ஸ்டிட் பண்ணுவோமா, ஒன் ஜீரோ மைனஸ் ஒன், ஜீரோ ஒன் டூ, ஜீரோ ஜீரோ டூ. இந்த சைடு பண்ணிட்டோம் லெஃப்ட் சைடு. இப்போ அதே ப்ரொசீஜர் ரைட் சைடுக்கும் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஆர் ஒன் எழுதுங்க, அது ஜீரோ ஒன் ஜீரோ. நெக்ஸ்ட்டு ஆர் டூ டூ ஒன் ஒன்ட்லே பண்ணணும். இதை டூ ஒன் ஒன்ட்லே பண்ணால் டூ ஜீரோ ஜீரோ, ரெண்டுத்தையும் சப்ராக்ட் பண்ணணும். மைனஸ் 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 இது ஜீரோ, இது ஒன், இது மைனஸ் டூ. ஸோ இந்த ஆன்சர் எங்கே போகணும், ஆர் ஒனில் போடணும். மைனஸ் டூ ஒன் ஜீரோ ஒன் ஜீரோ ஜீரோ ஃபைவ் மைனஸ் த்ரீ ஒன், ஓகேவா? ஃபைவ் மைனஸ் த்ரீ இது, ஓகே, மைனஸ் த்ரீ. ஸோ இப்போது இந்த லைன் ஜீரோ, இந்த ஃபஸ்ட்டு காலம் ஃபுல்லாக நமக்கு ஏற்ற மாதிரியே வந்துருச்சு. ஃபஸ்ட்டு காலம் பாருங்கள் ஒன் ஜீரோ ஜீரோ, இங்கே நமக்கு என்ன வரணும், ஒன் ஜீரோ ஜீரோ. செகண்ட் காலம் பாருங்கள் ஜீரோ ஒன் ஜீரோ, இங்கே நமக்கு ஜீரோ ஒன் ஜீரோ வந்துச்சு. சூப்பர், பக்காவாக பண்ணிருக்கோம், ஓகே. இப்போ லாஸ்ட் இந்த டேர்மை ஒன் ஆக்கணும், கரெக்டாக இந்த டேர்மை ஒன் ஆக்கணும். அப்புறம் என்ன பண்ணணும், அப்புறம் என்ன பண்ணணும், இந்த லைனை டூவால் டிவைட் பண்ணால் ஒன் ஆக போகுது, கரெக்டாக இந்த லைனை டூவால் டிவைட் பண்ணால் ஒன் ஆக போகுது. ஸோ இன்டூ ஏ இருக்குது. இப்போ என்ன பண்ணுறோம், ஆர் த்ரீயை
இந்த டேர்ம் ஒன் ஆக்கணும். ஒன் ஆக்குறது இந்த டூ இருக்குது, அதை எப்படி ஒன் ஆக்குவோம், டிவைடட் பை டூ போட்டால் தான் ஒன் ஆகும். ஸோ ஆர் த்ரீ டிவைடட் பை டூ. ஓகே போட்டுட்டு இது வரைக்கும் கால் பண்ணாதான் கால் பண்ணிக்கோங்க, நான் மேலே ரப் பண்ணிட்டு மேலே போட போகிறேன் சரிங்களா. ஸோ இது வரைக்கும் புரிஞ்சுதா, ஈஸி தான். நீங்கள் அப்படியே இந்த மேட்ரிக்ஸை சைடில் எழுதி வச்சுக்கோங்க, அது என்னென்ன பண்ணணும்னு தோணுதோ அதெல்லாம் பண்ணுங்கள். ஓகே இந்த ஒன்று இங்கே வந்துருச்சுன்னா இதை ஜீரோ ஆக்கணும், இது தான் யூஸ் பண்ணணும். இங்கே நடுவில் ஒன் வந்துருச்சுன்னா இது மேலேயும் கீழே ஜீரோ ஆக்கணும், அதுதான் யூஸ் பண்ணணும். இங்கே ஒன் கொண்டு வந்துட்டால் இது ரெண்டுத்தையும் ஜீரோ ஆக்கணும், அதுதான் யூஸ் பண்ணணும். அவ்வளோதான், இதான் ஐடியா. ஓகே ஸோ புரிஞ்சுதுங்களா. இப்போ மேலே ரப் பண்ணுறலாமா? ஸோ மேலே ரப் பண்ணிட்டேன், இந்த ஸ்டெப்புக்கு அப்புறமா இந்த ஸ்டெப்பில் என்ன சொல்லுது, ஆர் த்ரீயை டூவால் டிவைட் பண்ணும். இது அப்புறம் மேலே போடுறேன் ஓகேங்களா. ஃபஸ்ட் ரோ ரெண்டுலேயும் ஃபஸ்ட் ரோ செகண்ட் ரோ அப்படியே தான் இருக்கும். ஒன் ஜீரோ மைனஸ் ஒன் ஜீரோ ஒன் டூ இஸ் ஈக்குவல் டு மைனஸ் டூ ஒன் ஜீரோ ஒன் ஜீரோ ஜீரோ வெளியே ஒரு ஏ, இது அப்படியே தான் இருக்கும். ஓகே ஸோ இந்த லைனை இந்த லாஸ்ட் ஆர் த்ரீ டூவால் டிவைட் பண்ணும். ஜீரோ ஜீரோ ஒன் இது வந்து டுவெல் டிவைட் பண்ணால் ஃபைவ் பை டூ, அப்புறம் மைனஸ் த்ரீ பை டூ, அப்புறம் ஒன் பை டூ, கரெக்டாக. ஸோ இந்த காலம் வந்துச்சு, இந்த காலம் செட் ஆகிடுச்சு, இங்கே ஒன் வந்துருச்சு கரெக்டாக. இப்போது இது ரெண்டுத்தையும் ஜீரோ ஆக்கணும்னா சொல்கிறேன், இந்த ஒன்னை தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஓகே இந்த ரெண்டு டேர்மும் ஜீரோ ஆக்கணும்னா இதை யூஸ் பண்ணணும், இந்த ரெண்டு டேர்மும் ஜீரோ ஆக்கணும்னா இந்த ஒன் யூஸ் பண்ணணும், இந்த ரெண்டு டேர்மும் ஜீரோ ஆக்கணும்னா நம்ம இதை யூஸ் பண்ணணும். ஓகே இப்போ இங்கே ஒன் இருக்குது, இதை டூவால் மல்டிப்ளை பண்ணி இதை ரெண்டு சப்ராக்ட் பண்ணலாம்ல, ஒரே ரெண்டு பண்ண போகிறோம் பாருங்களேன். இப்போ ஆர் டூவை என்ன பண்ண போகிறேன்னா, ஆர் டூனே பக்கத்தில் போட்டுருங்க, ஆர் டூனா இங்கேயும் ஆர் டூ தான். ஸோ ஆர் த்ரீயை டூவால் மட்டுமே பண்ணுறேன், ஜீரோ ஜீரோ டூ டூ வந்துச்சு, ரெண்டு இதையும் சப்ராக்ட் பண்ணால் ஜீரோ ஆகிடும் சப்ராக்ட். ஓகே நெக்ஸ்ட்டு இந்த டேர்மே ஜீரோ ஆகணும் கரெக்டாக, என்ன நம்ம பாருங்கள் ஜீரோ ஜீரோ இருக்குது, இங்கேயும் ஜீரோ இங்கே, இப்போ இங்கே மைனஸ் ஒன் இருக்குது, இங்கே ப்ளஸ் ஒன் இருக்குது, ஜஸ்ட் ஆட் பண்ணாலே ஜீரோ ஆகிடும்ல. ஸோ ஆர் ஒன் என்ன பண்ண போகிறேன்னா, இங்கே ஆர் ஒன் ஆர் ஒன்னா ஆர் ஒன்று தான் போடணும். ஓகே ஆர் ஒன் போட்டால் இங்கே ஆர் ஒன், ஸோ இங்கே மைனஸ் ஒன் இருக்குது, இங்கே ப்ளஸ் ஒன் இருக்குது. ஸோ ரெண்டுத்தையும் ஜஸ்ட் ஆட் பண்ணாலே போதும், ரெண்டுத்தையும் ஒரே ஸ்டெப்பில் பண்ண போகிறேன். இங்கே ஏ இப்போது ஃபஸ்ட் லெஃப்ட் சைடுக்கு ஆர் டூவை சேஞ்ச் பண்ணலாம். ஆர் த்ரீ ஆர் த்ரீ அதை டிஸ்டர்ப் பண்ணுறோமா, இல்லை. ஸோ ஆர் த்ரீ நம்ம டிஸ்டர்பே பண்ணல ரெண்டு பக்கமும், ஆர் டூவை டிஸ்டர்ப் பண்ணுறோம். ஆர் டூ என்ன பண்ணுறோம், ஆர் டூ ஃபஸ்ட் ஆர் டூ எழுதுங்க, ஜீரோ ஒன் டூ, ஆர் த்ரீயை டூவால் ஒன்ட்டிலே பண்ணுங்கள், ஜீரோ ஜீரோ டூ. என்ன பண்ணுறோம், சப்ராக்ட் பண்ணணும், மைனஸ் மைனஸ் மைனஸ், இது ஜீரோ இது ஜீரோ இது ஒன்று. ஸோ ஜீரோ ஒன் ஜீரோ ஜீரோ ஒன் ஜீரோ. ஓகே லெஃப்ட் சைடு பண்ணிட்டோம், இது அதே தான் ரைட் சைடும் பண்ணோம். ஆர் டூ ஆர் டூ எழுதுங்க, ஒன் ஜீரோ ஜீரோ. ஆர் த்ரீயை டூவால் ஒன்ட்டிலே பண்ணால் இந்த டூ டூ கேன்சல், இங்கே டூ டூ கேன்சல், இங்கே டூ டூ கேன்சல், கரெக்ட் தானே. ஸோ ஃபைவ் மைனஸ் த்ரீ ஒன், மைனஸ் பண்ணணும், மைனஸ் ப்ளஸ் மைனஸ் ஒன் மைனஸ் ஃபைவ் மைனஸ் ஃபோர், இது ப்ளஸ் த்ரீ இது மைனஸ் ஒன். ஸோ இது எங்கே போடணும், இந்த ஆன்சரை ஆர் டூவில் போடணும், மைனஸ் ஃபோர் த்ரீ மைனஸ் ஒன். ஓகே இது வரைக்கும் புரிஞ்சுதா. ஸோ ஆர் டூ டன். இப்போ நெக்ஸ்ட் ஆர் ஒன் அதே இது மாதிரி பண்ண போகிறேன். ஓகே நெக்ஸ்ட்டு ஆர் ஒன். இப்போ ஆர் ஒன்னுக்கு என்ன பண்ணுறோம், ஆர் ஒன்னையும் ஆர் த்ரீ ஜஸ்ட் ஆட் தான் பண்ணுறோம். இது ஆர் ஒன் இது ஆர் த்ரீ ஆட் பண்ணுங்கள், ஒன் ஜீரோ மைனஸ் ஒன் ஜீரோ ஜீரோ ஒன், இது பண்ணால் ஜீரோ ஜீரோ, இது பண்ணால் ஒன். ஸோ ஒன் ஜீரோ ஜீரோ முடிஞ்சுது. ஓகே லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஐடென்டிட்டி மேட்ரிக்ஸ் வந்துச்சு, மேலே இருக்க அதே மாதிரி மேட்ரிக்ஸ் இருக்கா, ட்வின்ஸ் மாதிரி இருக்கிறாங்களா. ஓகே இங்கே ஆர் ஒன் ஆர் த்ரீ ஆர் ஒன் ஆர் த்ரீ ஆட் பண்ண போகிறேன், மைனஸ் டூ ஃபைவ் பை டூ, ஒன் ஜீரோ மைனஸ் த்ரீ பை டூ ஒன் பை டூ, ஜஸ்ட் ஆட். ஓகே ஸோ ஜீரோ ப்ளஸ் ஒன் பை டூ ஒன் பை டூ, ஒன் மைனஸ் த்ரீ பை டூ வரும், இங்கே மைனஸ் டூ ப்ளஸ் ஃபைவ் பை டூ. ஓகே ஸோ இது சிம்பிளிஃபை பண்ணி கீழே போட்டுடலாமா. இப்போ இங்கே எல்சிஎம் எடுங்க, என்ன ஆகும், மைனஸ் ஃபோர் ப்ளஸ் ஃபைவ் பை டூ, இங்கே எல்சிஎம் எடுங்க, டூ மைனஸ் த்ரீ பை டூ, இந்த ஒன் பை டூ அப்படியே தான் இருக்குது. ஓகே இப்போது ஃபைவ் மைனஸ் ஃபோர் ஒன் பை டூ, டூ மைனஸ் த்ரீ மைனஸ் ஒன் பை டூ, இது ப்ளஸ் ஒன் பை டூ. ஸோ ஒன் பை டூ மைனஸ் ஒன் பை டூ ப்ளஸ் ஒன் பை டூ. ஸோ இந்த பக்கம் ஐடென்டிட்டி மேட்ரிக்ஸ் கொண்டு வந்துட்டோம், இந்த பக்கம் வந்திருக்கு இந்த மேட்ரிக்ஸ் தான் நம்மளோட ஏ இன்வர்ஸ். தேர் ஃபோர் ஏ இன்வர்ஸஸ் ஒன் பை டூ மைனஸ் ஒன் பை டூ ப்ளஸ் ஒன் பை டூ மைனஸ் ஃபோர் த்ரீ மைனஸ் ஒன் ஃபைவ் பை டூ மைனஸ் த்ரீ பை டூ ஒன் பை டூ. ஓகே இவ்வளோ தான் ஆன்சர். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இது வந்து தேர்ட் சாப்டர் மேட்ரிக்ஸை எலிமெண்ட்ரி டிரான்ஸ்ஃபர்மேஷன் இப்படி போடுறோம், ஃபோர்த்து சாப்டர் டிட்டர்மினன்ட்ஸை இதை விட ரொம்ப ஈஸியாக போடுறோம், சும்மா டப்பு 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 டப்புன்னு அடிச்சிடலாம். ஓகே செம்ம ஈஸியாக போட்டுலாம், ஃபோர்த் சாப்டர் ரொம்ப ஈஸியாக. நீங்களே சார் ஏன் சார் இதை ஃபஸ்ட்டே சொல்லி தர மாட்டீங்களா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஓகே ஸோ இதோட டுவெண்ட்டி ஃபோர்த் எக்ஸாம்பிள் முடிஞ்சுது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
இந்த டேர்ம் எப்பவுமே ஒன் ஆக்கிடணும், இந்த டேர்மும் ஒன் ஆக்கிடணும், இந்த டேர்மும் ஒன் ஆக்கிடணும். இந்த ரெண்டு டேர்மும் ஜீரோ ஆக்கணும்னா இந்த ஒன் தான் யூஸ் பண்ணணும். இந்த ரெண்டு டேர்மும் ஜீரோ ஆக்கணும்னா இந்த ஒன்னை, இந்த லைனை யூஸ் பண்ணணும். இந்த ரோவை இந்த ரெண்டு டேர்ம் ஜீரோ ஆக்கணும்னா இந்த இந்த ரோவை தான் யூஸ் பண்ணணும். ஓகேவா? இதுதான் ஐடியா. ஓகே, புரிஞ்சுதுங்களா? எக்ஸாம்பிள் 24 முடிஞ்சது. நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் 25 பார்ப்போமா? ஓகே, ஸோ எக்ஸாம்பிள் 25க்கான கொஸ்டின் எழுதிட்டோம். ஸோ சொல்யூஷன் எல்லாம் பாருங்கள். ஃபைண்ட் பி இன்வெர்ஸ். அப்போ நான் பி கொடுத்துருக்கனால இதாக கொடுத்துருக்காங்க. ஓகே, பி நம்ம இவ்வளோ நேரம் ஏ மேட்ரிக்ஸ் பேர் இருந்தது, இங்கே பின்னு இருக்கு, அவ்வளோதான். ஓகே, ஸோ இது ஐ இல்லை, ஒன்று. ஸோ ஏஸ் ஈக்குவல் டு ஐஏ, அதான ஃபார்முலா. இங்கே பின்னு இருக்கு, ஸோ பி இஸ் ஈக்குவல் டு ஐபி, இதான் ஃபார்முலா. ஓகே, ஓகேவா? ஸோ பி இஸ் ஈக்குவல் டு ஐபி. இப்போ பி வேல்யூ இங்கே சப்ஸ்டிட் பண்ணுங்கள். 10-5-2-1 இஸ் ஈக்குவல் டு ஐனா 1001, அப்புறம் இந்த பி. இப்போ நீங்கள் நல்லா கொஸ்டின் கவனிச்சிக்கணும். நாங்கள் பாருங்களேன், ஃபைண்ட் பி இன்வெர்ஸ், பி கொடுத்துறாங்க. இஃப் இட் எக்ஸிஸ்ட், இதுதான் முக்கியமான இது. இங்கே பாருங்கள், எக்ஸிஸ்ட் ஆனால் கண்டுபிடி. இஃப் இட் எக்ஸிஸ்ட் ஃபைண்ட் பி இன்வெர்ஸ், எக்ஸிஸ்ட் ஆச்சுன்னா கண்டுபிடிங்க. அப்படி தான் கொஸ்டின் இருக்குது. ஸோ எக்ஸிஸ்ட் ஆகலாம், ஆகாமலேயும் போகலாம். ஓகே, போடுவோம், ஆகுதா இல்லைன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போது ஃபஸ்ட் இந்த டேர்ம் வந்து எப்படி இருக்கணும், நமக்கு ஒன்னு இருக்கணும். ஸோ இங்கே 10 இருக்குது, டிவைட் பை 1 போட்டு 10 போட்டுடலாம். ஓகே, ஸோ ஆர் ஒன் என்ன பண்ண போகிறேன், ஆர் ஒன்னை 10 டிவைட் பண்ணுறேன். 10 டிவைட் பண்ண 1 ஆகிடும்ல. ஸோ 1-2/10 இஸ் ஈக்குவல் டு 1/10. இந்த சைடு பண்ணால் இந்த சைடும் பண்ணணும். 0/10 ஜீரோ தான். ஸோ இங்கே 0-1-5-1. ஸோ இங்கே இன்ட்டு பி. இப்போ இங்கே 5 இருக்குது, -5. இது என்ன பண்ணணும், ஜீரோ ஆகணும். இப்போ இது ஜீரோ ஆகணும் என்ன சொல்லிருக்கேன், இந்த 1 தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஸோ அப்போ என்ன பண்ணலாம், இதை 5 மல்டிப்ளை பண்ணிட்டு, ஓகே, இதை கூட கேன்சல் பண்ணலாம். 1/5 ஆகிடும், கரெக்டாக, -1/5. இதை 5 மல்டிப்ளை பண்ணிட்டு ரெண்டுத்தையும் ஆட் பண்ணாலே போதும். ஓகே, ஸோ என்ன பண்ண போகிறேன், R2 என்ன பண்ண போகிறேன்னா, இந்த R2 போட்டால் இங்கேயும் R2 தான் போடணும். R1 5 மல்டிப்ளை பண்ணி பண்ணால் 5 ஆகிடும், அது -5 இருக்குது, ஆல்ரெடி -5 இருக்குது, ஜஸ்ட் ஆட் பண்ணாலே போதும், ப்ளஸ் பண்ணால் போதும். ஸோ R2 எழுதிக்கோங்க, -5, 1. R1 5 மல்டிப்ளை பண்ணுங்கள், இதை பண்ணால் 5, இதை பண்ணால் 5 கேன்சல் ஆகிடும். ஸோ -1, கரெக்டாக, ஜஸ்ட் ஆட் பண்ணால் 0, ஜஸ்ட் ஆட் பண்ணால் 0. ஓகே, ஸோ இப்போ இந்த இந்த ஆன்சர் தான் இங்கே கண்டுபிடிச்சிருக்கு. இந்த ஆன்சர் எங்கே போடணும், R2 போடணும். 1-1/5, 0, 0 இஸ் ஈக்குவல் டு, இப்போ இந்த சைடு என்ன பண்ணணுமோ அதே இந்த சைடும் பண்ணணும். ஃபஸ்ட்டு R2 எழுதிக்கோங்க, 0, 1. R1 5 மல்டிப்ளை பண்ணணும். ஸோ 5/10, இது 0 ஆகிடும், கரெக்டாக. 5 மல்டிப்ளை பண்ணால் 5/10, 5/10 என்னது, 1/2. 1/2 தானே 5/10னா, ஜஸ்ட் ஆட், 0+1/2, 1/2, 1+0, 1. ஸோ R1 அப்படியே வச்சுக்கணும், R2 தான் நம்ம கண்டுபிடிச்சிருந்த ஆன்சரை, இந்த வேல்யூ ஆனது வேல்யூ, இந்த வேல்யூ தான் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இதை கொண்டு போய் எங்கே போடணும், R2 போடணும், 1/2, 1. இப்போ நல்லா பாருங்கள், இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ரோ ஓகே 1 இருக்குது, இந்த இடம் 0 வந்துச்சு, ஓகே பக்கா. ஆனால் இங்கே 1 வரணும்ல, நமக்கு 0 வந்துருச்சு. ஸோ இதை 1 அப்படியே மாற்ற முடியுமா, நல்லா யோசிச்சு பாருங்கள், இதை 1 எப்படியே மாற்ற முடியுமா, இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் 1 ஆகுமா, ஆகாது. ஸோ இதை என்ன பண்ணாலும் 1 மாறவே மாறாது. ஸோ இது மாதிரி கோளாறாக வந்துருச்சு. ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணுன்னா, ஸோ அவங்க கொஸ்டின்லேயே கொடுத்துருந்தாங்க, இஃப் இட் எக்ஸிஸ்ட் ஆனால் கண்டுபிடி, இப்போ கோளாராக வந்துருச்சு. ஸோ இது மாதிரி வந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. தேர்ஃபோர் வி ஹாவ் ஆல் எலமெண்ட்ஸ் ஜீரோஸ், ஆல் எலமெண்ட்ஸ் ஆர் ஜீரோஸ் இன் செகண்ட் ரோ. ஓகே, செகண்ட் ரோவில் எல்லா எலமெண்ட்டும் ஜீரோ ஆகுது, ஆஃப் தி லெஃப்ட் ஹேண்ட் சைட் ஆஃப் த மேட்ரிக்ஸ் ஃபார் த அபோவ் ஈக்குவேஷன், ஃபார் த அபோவ் ஈக்குவேஷன். ஓகே, மேலே இருக்க ஈக்குவேஷன் மாதிரி இருக்கா, இங்கே ஒரு பி போட்டுக்கணும். ஓகே, ஸோ லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்க செகண்ட் ரோ வந்து ஃபுல் எலமெண்ட்ஸ் ஜீரோ ஆயிடுச்சு, தேர்ஃபோர் ஒன்றுமே பண்ண முடியாது, தேர்ஃபோர் பி இன்வர்ஸ் டஸ் நாட் எக்ஸிஸ்ட், பி இன்வர்ஸ் டஸ் நாட் எக்ஸிஸ்ட். இதோட சம் முடிஞ்சுது, புரிஞ்சுதுங்களா? ஸோ அவ்வளோதான் சம்மு, ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குல்ல. ஸோ இந்த எக்ஸசைஸோட எக்ஸாம்பிள் சம்ஸ் பார்த்துட்டோம், நெக்ஸ்ட்டு எக்ஸசைஸ் சம்ஸ் பார்ப்போம், சரிங்களா? எக்ஸசைஸ் சம்ஸாக எல்லாமே ஒன்று விடாமல் நான் போடுவேன், எல்லாத்தையும் பாருங்கள். ஓகே, தேங்க்யூ.